இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் அவருடைய டைரக்ஷனில் ஒரு தமிழ் சோஷியோ பொலிட்டிக்கல் ட்ராமா ஃபிலிமாக தியேட்டர்ஸில் இந்த தீபாவளி முன்னிட்டு ரிலீஸ் ஆகிருக்கிற ஜிகர் தண்டா டபுள் எக்ஸ் அப்படிங்கிற படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜிகர் தண்டா டபுள் எக்ஸ் இந்த படம் 2014 வெளிவந்த ஜிகர் தண்டா அப்படிங்கிற படத்துடைய ஸ்பிரிச்சுவல் சக்சஸர் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சுப்ராஜ் வந்து இந்த படம் வெளியாவதற்கு முன்னாடி சொல்லியிருந்தார். அது என்ன ஸ்பிரிச்சுவல் சக்சஸர் அப்படின்னா அதுக்கான ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். அதாவது சீக்வல் அப்படின்னா முதல் பாகம் முடிஞ்ச அந்த இடத்துலேருந்து அப்படியே வந்து இரண்டாம் பாகம் வந்து கண்டினியூ ஆகும். முதல் பாகத்தில் இருந்த அதே கேரக்டர்ஸ் இதில் வருவாங்க. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரக்டர்ஸ் புதுசாக வந்து செகண்ட் சீக்வலில் வந்து ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த முதல் பாகத்தில் இருந்த லீட் கேரக்டர்ஸ் கண்டினியூ ஆவாங்க. அதுதான் சீக்வல். ஆனால் ஸ்பிரிச்சுவல் சக்சஸர் அப்படின்னா முதல் பாகத்தில் இருந்த ஏதோ ஒரு கதை அம்சத்தையோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தையோ வந்து இந்த பாகத்தில் எடுத்துக்கிட்டு மற்றபடி இதில் இருக்கிற லீட் கேரக்டர்ஸ் இந்த படத்தை சுற்றி இருக்கிற கதை இது எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி ஒரு புது விதமாக கொடுக்கறது தான் வந்து ஸ்பிரிச்சுவல் சக்சஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. முதல்ல இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 1973 ஆரம்பிக்கிற இந்த கதை எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு துடிப்போடு இருக்கிற நம்ம படத்துடைய ஒரு கதாநாயகன் அவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு கொலைகேஸில் மாட்டி ஜெயிலுக்குள்ளே போகிறாரு. அதே சமயம் அதாவது நம்ம அரசாங்கத்தோட ஒரு மந்திரியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நார்த் வெஸ்ட் ஈஸ்ட் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு 4 இடங்கள்லையும் 4 மிகப்பெரிய ஆட்களை வளர்த்து விட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு ரவுடிங்களாக அந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. அவங்கள மீறி அந்த இடத்துல வந்து அவரை ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு போட்டியாக அவருடைய கட்சியிலேயே அவருடைய இன்னொரு ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக இருக்காரு, நடிகருக்கம் அரசியல்வாதியாக இருக்காரு. ஆனால் அவருடைய படங்கள் இவர் உருவாக்கி வச்சிருக்க அந்த ஆட்களோட ஏரியாவில் வந்து அந்த அளவுக்கு போக மாட்டேங்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் அவருக்கு ரசிகர் மன்றமே கிடையாது, அவருடைய படமே அங்கே ஓடுறது கிடையாது. அப்போ என்னதான் மதுரையில் அவ்வளோ பெரிய ஒரு ஆளை வந்து அவர் இறக்கி வச்சிருக்கிறாரு, அந்த ஆளை எப்படியாவது நம்ம போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்துடைய வில்லனான போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்காரு. அந்த போலீஸ்காரர்கிட்ட இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்ல போக இந்த போலீஸ்காரர் ஆல்ரெடி சிறையில் இருக்கிற நம்ம படத்துடைய இன்னொரு கதாநாயகனை கூப்பிட்டு நீ வந்து எஸ்ஐ ஆகணுன்ற கனவோட வந்த, ஆனால் ஒரு கொலைப்பழிவு மேலே விழுந்துருச்சு, நீங்கள் வந்துட்டேன். ஆனால் நீ இப்போ உண்மையிலேயே ஒரு கொலையை பண்ண அப்படின்னா உனக்கான எஸ்ஐ போஸ்டிங் நான் திரும்ப வாங்கி தரேன். நீ கொலை பண்ண வேண்டிய ஆள் மதுரையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய டானுக்கெல்லாம் டான், அவன் பேர் அலியஸ் சீசர் அப்படின்னு சொல்லி அவனுடைய ரெக்கார்ட்ஸ்லாம் அவன்கிட்ட கொடுத்து நீ போய் அவரை கொலை பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை பார் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவரும் அங்கே போய் அந்த ரவுடியை கொலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் போகும்போது அந்த ரவுடியை பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை வந்து ஒரு தூண்டுது. அது என்ன அப்படின்னா அந்த காலத்துலலாம் வெள்ளையாக இருக்கவங்க மட்டும் தான் ஹீரோ ஆக முடியும், கருப்பாக இருக்கிற நீ எல்லாம் எப்படி ஹீரோ ஆக முடியும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் ஒருத்தர் சொல்ல போக நான் ஒரு கருப்பு கிளின்ட் ஈஸ்ட்வுட்டாக நான் கண்டிப்பாக வந்து இந்த தமிழ்நாட்டையே கலக்க போகிறேன். படம் எடுக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இருக்குது, நான் தான் தயாரிப்பாளர், நான் தான் வந்து ஹீரோவாக நடிப்பேன், டைரக்டர் யாராவது ஒரு நல்ல கதையை சொல்லுங்கள் அப்படின்னு இவர் ஒரு அறிவிப்பை விட இப்போ நம்ம இன்னொரு கதாநாயகன் ஜெயிலேருந்து வந்தார் இல்லையா, அவர் சரி இவனை எப்படியாவது நெருங்கணும்னா நம்மளே டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இவன்கிட்ட போய் ஒரு கதையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஸோ இதுக்கப்புறம் இந்த கதையில் நம்மளே எதிர்பார்க்காம நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களும் இறுதியில் நம்ம மனசெல்லாம் வந்து கலக்கடிக்க வச்சு இவங்க எப்படி நம்ம இந்த படத்தை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜிகர் தண்டா அப்படிங்கிற படத்துடைய கதை. என்னால் வந்து ஓரளவுக்கு இந்த கதையை வந்து கோர்த்து சொல்ல முடிஞ்சது அப்படின்னா இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உள்ளுக்குள்ளெல்லாம் போனால் இந்த கதையை வந்து நம்ம விளக்குறதுக்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகிடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிளாட் இருக்கிற ஒரு கதை. ஆனால் இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஸ்டோரியை யாருக்கும் வந்து குழப்பாமல் ரொம்ப ஒரு நேர்கோட்டில் சொன்னது தான் கார்த்திக் சுப்ராஜுடைய வெற்றி அப்படின்னே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த படத்தை ரொம்ப நேர்த்தியாகவே கையாண்டிருக்காரு அப்படின்னே நான் சொல்லுவேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப் அவர் கையாண்டது தான். நீ ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட்டுருங்க, ஏன்னா அது ஒரு தனி கதையாக போகும். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேறு ஒரு டோனில் ஷிஃப்ட் ஆகும். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபை காட்டிலும் செகண்ட் ஹாஃபுக்காக அவங்க மெனக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் உண்மையிலே வந்து இந்த படத்தை வந்து பிரமிச்சு பார்க்க வைக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டீம் ஒர்க்கை வந்து இந்த டீம் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் 2 பேர், ஒன்று ராகவா லாரன்ஸ், இன்னொன்று எஸ்ஜே சூர்யா. சரி, எஸ்ஜே சூர்யா கண்டிப்பாக வந்து ஏதாவது எந்த படத்தில் வந்தாலும்
அந்த படத்தில் இருக்கிற எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் அவர் ஓவர்டேக் பண்ணி இவர் தான் ஸ்கோர் பண்ணிடுவார், கடைசியில் இவருடைய பேர் தான் அந்த படத்தில் நிற்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆக்டர் இது. ஸோ இவர் கூட லாரன்ஸை நம்ம கேஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக லாரன்ஸ் வந்து வெளியே தெரிய மாட்டார், எஸ்ஜே சூர்யா தான் இதில் டாப்பாக இருப்பார் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் லாரன்ஸுக்கு ஒரு டோனல் ஷிஃப்ட் ஒன்று வரும். அதுலேருந்து லாரன்ஸுடைய கேரக்டரைசேஷனும் சரி, அவர் காட்டின எமோஷன்ஸும் சரி, அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் வந்து அவரை பார்த்து கண் கலங்காத மக்களே கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துட்டார் லாரன்ஸு. நான் லாரன்ஸ் படமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கூட இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவருடைய படங்களை இதுக்கப்புறம் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸான ஒரு ராவான ஒரு நடிப்பை அவர் அவ்வளோ சூப்பராக வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த அலியஸ் சீசர் அப்படிங்கிற அந்த பேருக்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுப்பாரு பாருங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து கிளின்ட் ஈஸ்ட்வுட் வந்து அவருக்கு ஒரு கேமராவை கொடுத்ததாகவும் அதனால் அவர் கிளின்ட் ஈஸ்ட்வுட் ஃபேன் ஆனதாகவும் அவர் ஒரு விளக்கம் ஒன்று கொடுப்பாரு. அந்த ஸ்டோரி வந்து கேட்குறதுக்கு கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் உண்மையிலேயே அதை காட்சிப்படுத்துகிறதும் சரி, அதில் கிளின்ட் ஈஸ்ட்வுட்டோடைய அந்த கேரக்டரைசேஷன் வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து அவங்க அந்த இடத்துல கொண்டு வந்து டிஜிட்டைஸ் பண்ணி நிற்க வச்சு பேசின அந்த இடமும் சரி உண்மையிலேயே டாப் மேட்ச். அதே மாதிரி லாரன்ஸ் வந்து ஒரு இடத்துல வந்து யானை வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி, அந்த இடத்துலலாம் வந்து அவர் கண் கலங்கி அழுகும்போது அண்ட் குறிப்பாக கிளைமேக்ஸை நெருங்கி போகும்போது தன்னுடைய மக்களை வந்து காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி அழுகிற ஒரு காட்சி ஒன்று இருக்கும், அந்த இடமும் சரி. அதுக்கப்புறம் அந்த காட்டுப்பரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுப்பரணியை அடிச்சுக்கிட்டு ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவார் லாஸ்ட்டில், அந்த இடமும் சரி. இதெல்லாம் லாரன்ஸா இவ்வளோ நாளாக இவர் எங்கடா கூட்டி வச்சுருந்தீங்க இவருடைய நடிப்பை அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவர் எடுத்த படங்கள்லேயே அவர் டைரக்ட் பண்ண படங்கள்லேயே அவர் இந்த மாதிரி நடித்ததில்லை. அதுதான் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கும் தகுந்த இயக்குனர் வந்தால் தான் அவங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே கார்த்திக் சுப்ராஜ் அதை வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. இனி எங்கேயுமே வந்து லாரன்ஸை வந்து லாரன்ஸாகவோ இல்லை அவருக்குள்ளே இருக்கிற அந்த ரஜினிசமும் வந்து எங்கேயுமே உங்களால் பார்க்க முடியாது. அவர் வந்து அந்த அலியஸ் சீசன்ற ஒரு கேரக்டராக தான் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு கை தேர்ந்து நடிப்பு. எஸ்ஜே சூர்யா இந்த படத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்காருன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த அடக்கி வாசித்த விஷயத்துல மனுஷன் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாருன்னு நான் சொல்லுவேன். குறிப்பாக வந்து அது உள்ளே வந்து நான் சத்யஜித் ரேவோட அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலையை ஒன்று ஆரம்பிப்பார் டைரக்டர்னு சொல்லிட்டு, அந்த இடத்துல அவர் ஸ்கோர் பண்ண விதமும் சரி, நடுவில் கொஞ்சம் காமிக்கலாக ஒரு சில விஷயங்கள் காமெடிக்காக அவர் சத்யன் கூட சேர்ந்து பண்ணுற விஷயங்களும் சரி, ஒரு சில இடங்களில் வந்து டைலாக்கே பேசாமல் முகத்தில் வந்து எமோஷன்ஸ் காட்டி கண்ணெல்லாம் கலங்குற ஒரு காட்சியும் சரி, முக்கியமாக கிளைமேக்ஸ் சீனில் அந்த கேமராவை கையில் பிடிச்சிக்கிட்டு அவர் கதறி அழுகுற அந்த இடமும் சரி, மனுஷன் அங்கேயே வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாருன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அவர் வந்து டைலாக்லாம் பேசி ஸ்கோர் பண்ண வேண்டாம், கண்கள் மூலமாகவோ இல்லை முக பாவனைகள் மூலமாகவோ கூட என்னால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் நிரூபிச்சிட்டாரு. உண்மையிலேயே அவர் ஒரு நடிப்பு அரக்கன் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்க 2 பேரை தவிர இந்த படத்தில் எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் இவங்க 2 பேரும் போட்டி போட்டு நடிச்சதில்லை, மற்ற கேரக்டர்ஸ்லாம் நம்ம கண்ணில் நிற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க 2 பேரும் தான் நம்மளுடைய மனசில் பதிகிறாங்க இந்த படம் முடியும் போது. பட் இவங்க போக நிமிஷா சஜயனாக இருக்கட்டும், ஷைன் டாம் சாக்கோவாக இருக்கட்டும், நவீன் சந்திரா, உண்மையிலே நவீன் சந்திராக்கெலாம் வந்து தமிழ் சினிமாலே வந்து ஒரு மிக நல்ல ரோல் இந்த படத்தில் அவங்க கொடுத்துருக்காங்க. அவர் எவ்வளோ தமிழ் படங்களில் வந்து போயிருக்காரு. பட் இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்க கேரக்டர் ரொம்ப ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டர், அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர். அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து அவ்வளோ இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் அவர். உண்மையிலே வில்லன் கேரக்டர் வெயிட்டாக இருந்தால் ஒரு படம் எந்த அளவுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த படம் ஒரு உதாரணம். அந்த அளவுக்கு அந்த மனுஷனும் சூப்பராக பண்ணியிருக்காரு. நவீன் சந்திராவும் சரி, நிமிஷா சஜன்லாம் அங்கங்கே தான் வந்து போவாங்க. பட் அவங்க வந்து போகிற இடத்துலையும் ஒரு இம்பேக்ட் அவங்க வந்து க்ரியேட் பண்ணிட்டு போவாங்க. அந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணாக வருவாங்க, அவங்க வர இடங்கள்லாம் வந்து ஒரு இம்பேக்டை கண்டிப்பாக க்ரியேட் பண்ணுறாங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷைன் டாம் சாக்கோலாம் வந்து ஒரு சின்ன கேரக்டர் தான், அங்கங்கே தான் வந்து போகும். பட் அந்த கேரக்டருடைய இம்பேக்ட் இருக்கு பாருங்க. அந்த கேரக்டர் வந்து கடைசியில் படம் முடியும் போது அந்த ஏழை தோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு கட் அவுட்டை ஒன்று போட்டு ஒரு இடத்துல காட்டுவாங்க ஒரு தியேட்டரில். எதை மனசில் வச்சு அவர் கார்த்திக் சுப்ராஜ் இந்த கேரக்டரை வடிவமைச்சாருன்னு தெரியல. ஷைன் டாம் சாக்கோ ஒரு மலையாள நடிகர், மலையாளம் ஸ்லாங்கில் தான் அவர் பேசுகிறாரு. கண்டிப்பாக இது ஏதோ ஒரு அரசியல் புரிதல் இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு டிபேட்டாக மாறக்கூடிய ஒரு படம் தான் இது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் இம்பேக்ட் இந்த படம் கிரியேட் பண்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இவங்க போக இந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய பங்களிப்புகளை வந்து சிறப்பாக கொடுத்துருக்காங்க. திருநாவுக்கரசு அவருடைய சினிமாட்டோகிராஃபி செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷட்டானின்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டருமே உண்மையிலேயே சூப்பராக ஒரு டிஃபைன் பண்ண ஒரு கேரக்டர். பெருசாக டைலாக்ஸ் இல்லைனாலும் அந்த கேரக்டர் வந்து அந்த யானையை வேட்டையாடுற ஒரு சீன் இருக்கும். அந்த இடத்துலலாம் வந்து சினிமாட்டோகிராஃபி, அதாவது கிராஃபிக்ஸ் அப்படின்றது தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக
அவர் கேமராவை கையாண்ட விதம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு யானையை வேட்டையாடுறானோ இந்த ஆள் காட்டில், அப்படி அதோடைய லைவ் ஷூட்டிங் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு இம்பேக்ட் வந்து அந்த இடத்துல க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் சரி, ஒரு நைட் ஷாட்டில் வந்து ஒரு யானை வந்து நன்றி சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லாரன்ஸை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று. அங்கேயும் சரி, மனுஷன் பின்னி படல் எடுத்திருக்காரு. அவருக்கு ஈக்குவலாக வந்து ஷஃபீக் அலி எடிட்டர், அவரும் தன்னுடைய பங்குக்கு வந்து எடிட்டிங் வேலையை கனக்கச்சிதமாக பண்ணியிருக்காரு. முக்கியமாக வந்து ஃபைட் சீன்ஸ்லாம் வந்து எடிட்டிங் தான் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்க எல்லாருக்கும் வந்து முக்கியமாக வந்து சந்தோஷ் நாராயணன், அவருடைய மியூசிக் இல்லைன்னா இந்த படமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நிறைய இடங்கள்ல மியூசிக் மூலமாகவே நம்ம கண்களை கலங்க வைக்கிற அளவுக்கு மியூசிக், அந்த வயலின் பீசஸாக இருக்கட்டும், அண்ட் ஜிகர் தண்டாவுடைய அந்த இன்டர்வல் அந்த தீம் மியூசிக் அவர் கொண்டு வந்து பிளேஸ் பண்ண விதமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஜிகர் தண்டா படத்துடைய கிளைமேக்ஸில் பாபி சிம்மா வந்து அந்த ஜிப்ரிஷ் பேசும்போது ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்று வரும் அந்த ஜிப்ரிஷ்லேயே. ஸோ அதை வந்து இந்த படத்தில் கிளைமேக்ஸில் பேஸ் பண்ண இடமா இருக்கட்டும். சந்தோஷ் நாராயணன் கலக்கியிருக்காரு. மாமதுரை அன்னைக்கு பாட்டெல்லாம் வந்து தியேட்டரில் திரிக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பாட்டு அது. அது போக ஒரு 2 பாடல்கள் வருது, அது அந்த அளவுக்கு மனசில் நிற்கிற மாதிரி தெரியல. பட் இந்த பாட்டு மாமதுரை அன்னைக்கு வரும்போது உண்மையிலே தியேட்டர்கள்லாம் தெரிச்சு கொண்டாடுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கிற இந்த படத்தில் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல படம் அப்படிங்கிறது 100% யாருக்குமே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் என்ன இருந்தாலும் என்னுடைய தாட்ஸில் வந்து இந்த படத்தில் வந்து மைனஸாக பட்டது இந்த படத்துடைய லென்த்து அப்படின்னு நான் சொல்லுவேன். 2 மணி நேரம் 52 நிமிஷம் இந்த படம் ஓடுது. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டாக தான் போகுது. பட் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன படம் போயிட்டே இருக்குது, முடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீலே வந்து நமக்கு ஒரு கட்டத்தில் வருது. குறிப்பாக அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் முடிஞ்சு கிளைமேக்ஸ் நோக்கி போகிற அந்த இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக கட் பண்ணி டக்குன்னு முடிச்சிடலாமோ அப்படின்ற அளவுக்கு தோணுது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படிங்கிற இடத்துல வந்து இவங்க வந்து எல்லா கேரக்டர்ஸையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதுக்கப்புறம் கதை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அந்த ப்ரீ இன்டர்வலுக்கு ஒரு 15-20 மினிட்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-55 நிமிஷம் வரைக்கும் இந்த படம் கொஞ்சம் ட்ராக் இருக்கிற மாதிரி தான் தோணுது. பட் அந்த இன்டர்வல் பாயிண்ட்டுக்கு வரைக்கும் ஒரு டென்ஷன் ஒன்று கொண்டு வந்து நிறுத்துவாங்க. சூர்யா வந்து லாரன்ஸ் கிட்ட மாட்டிப்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு டென்ஷனை வந்து பில்டப் பண்ணி அந்த இன்டர்வலில் கொண்டு வந்து இன்டர்மிஷன் அப்படின்னு நிறுத்துவாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் படம் வந்து சூடு பிடிச்சி போகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இந்த படத்தை பார்க்கணும். பட் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் கம்ப்ளீட்டாக வேறு ஏதோ ஒரு டோனுக்கு போகும். பட் அந்த கதை வந்து அவர் வந்து சினிமா மூலமாக ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம செத்ததுக்கப்புறமும் அந்த சினிமா வந்து மக்களுக்கு அதை போய் சேர்க்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் கார்த்திக் சுப்புராஜ் இங்கேயும் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. உண்மையிலே சினிமாவுக்கான ஒரு டெடிகேஷன் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த படம். அவருக்கு ஒரு 8mm கேமரா வச்சுக்கிட்டு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து இந்த படத்தில் வந்து சூர்யா பண்ணுற மாதிரி அவர் காமிச்சிருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே கார்த்திக் சுப்புராஜோடைய அந்த சினிமா டெபியூட், அது மட்டும் இல்லாமல் ஒரு கேமரா இருந்தால் போதும், நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கணும், யார்கிட்டையாவது சினிமா கற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது மனசில் ஒரு லட்சியம் இருந்து அதை நோக்கி நீங்கள் போகும்போது அதை நோக்கி அடையிற ஒரு வழியாக கூட சினிமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்குலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டு தான் போயிருக்கிறாரு. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்கிற அந்த பொலிட்டிக்கல் விஷயங்கள் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. சிஎம் ஒருத்தவங்களை காட்டுறாங்க, செருப்பெல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாம் யாரை மனசில் வச்சு அந்த கேரக்டர் எழுதினாருன்னு தெரியல. அண்ட் ஷைன் டாம்சாக்கோட கேரக்டர் கண்டிப்பாக ஒருத்தர் நினைவுபடுத்துது. அவர் யாருங்கிறது நீங்கள் படம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ குறைகள் அங்கங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு தீபாவளி விருந்து அப்படின்னு நான் சொல்லுவேன். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் சீன்ஸை பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி வெளியே அனுப்பும். இது ஒரு மெட்டா ஃபிலிம் கேரக்டர், அதாவது படத்துக்குள்ள படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் வந்து கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு ஜிகர் தண்டாலாக அவர் கொடுத்தது. இதை அவர் கொடுத்துருக்கிற 2வது ஒரு XX அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் ஒரு யூனிக் ஃபிலிம் மேக்கருங்க. கண்டிப்பாக அவருடைய ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல் வந்து எல்லா மக்களுக்கோ இல்லை லேமேன் ஆடியன்ஸுக்கோ வந்து 100% பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலேயே ஒரு தரமான ஒரு படைப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு மெனக்கெட்டு அவர் முயற்சி செஞ்சுருக்கிற அந்த முயற்சிக்காக கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாருமே வந்து ஃபேமிலியோட பாருங்கள். அதில் கொஞ்சம் ரத்தம் தெரியக்கூடிய காட்சிகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு உங்களை எந்த வகையிலும் ஏமாற்றாத ஒரு சூப்பரான ஒரு படம் இந்த ஜிகர் தண்டா XX அப்படிங்கிற படம். கிளைமேக்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டு அந்த குழந்தையே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சூர்யா பண்ணுறாரு பாருங்கள் ஒரு விஷயம். அங்கே தான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, ஆஹா இது சீக்வல் இல்லைடா இது ப்ரீக்வல் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரிய வருது. ஸோ அதுக்கு நான் சொல்ல விரும்பல, நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மேற்கொண்டு எங்கள் சேனலோட எல்லா அம்சம் நீங்கள் பார்க்க முடியும். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சேனலோட வீடியோஸ் உங்களை ஆட்டோமேட்டிக்